ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் விப்ரஜேஷ். ஆட்டோட்ரெண்ட் தமிழ் சேனலுக்கு உங்களை அன்புடன் மீண்டும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எந்த வண்டியோட இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Hyundai Aura S CNG வேரியண்ட். இது வந்து டாக்ஸி வேரியண்ட். அதாவது இப்போ வந்து மார்க்கெட்டில் டாக்ஸிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டீசல் இன்ஜின் ஆப்ஷன்லாம் இல்லைங்க. பெரும்பாலும் எல்லாரும் வந்து பெட்ரோல் அண்ட் சிஎன்ஜி அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் தான் விரும்புகிறாங்க. அதுவும் நம்ம இந்த மாதிரி சென்னை, கோவை இந்த மாதிரி ஊர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி தான் வந்து அடுத்த ஒரு ஃபியூச்சர் மாதிரி எல்லாரும் வாங்கி ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா மைலேஜும் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி காம்பேக்ட் செடானும் வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய லக்கேஜ் ஸ்பேஸும் இருக்குது, ஸ்பேஸும் நல்லா இருக்குது. மக்களும் இதை தான் வந்து விரும்புகிறாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த ஆரா எஸ் சிஎன்ஜி வேரியண்ட், அதாவது ஹியூண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா காம்பேக்ட் செடான் சிஎன்ஜியோட வரக்கூடிய ஒரு வண்டி இந்த ஆரா. அதுலேயும் வந்து எஸ் வேரியண்ட் தான் அதிகமாக சேல் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எஸ் சிஎன்ஜி வேரியண்ட்டை நம்ம ஒரு குவிக் ஓவர்வியூ பார்த்துருவோம். ஏற்கனவே நம்ம Hyundai Aura CNG வேரியண்ட்டை நம்ம ஊட்டி எடுத்துகிட்டு போய் டிரைவ் எல்லாம் பண்ணி காமிச்சிருக்கோம். ஸோ நல்லா தான் இருந்துச்சு. அப்படின்னு இருக்கும்போது இந்த டாக்ஸி எஸ் வேரியண்ட்டில் வந்து என்ன அளவில் மாற்றங்கள் இருக்குது, என்னென்ன பண்ணியிருக்காங்க, அதை வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். என்னென்ன சேஃப்டி ஃபீச்சர்ஸ் இருக்குது, ஓவராலாக இந்த வண்டி வாங்குறது எப்படி இருக்குது, வாங்குறது ஒர்த்தா, அதை பற்றி பேசலாம். இந்த SCNG Hyundai Aura வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ஷோரூம் விலையில் 8.3 lakh ரூபீஸ்க்கு அவைலபிளாக இருக்குங்க. அதாவது 8,30,30,000 வந்து எக்ஸ்ஷோரூம் விலை. ஆன் ரோடுன்னு வரும்போது உங்களுக்கு வந்து டேக்ஸு, அப்புறம் இந்த ஸ்டிக்கரிங் சார்ஜஸ்ஸு, ஸ்பீட் லிமிட்டு, ஸ்பீட் கவர்னர், அந்த எல்லாமே சேர்த்து தான் உங்களுக்கு ஆன் ரோட் ப்ரைஸ் கடைசியில் உங்களுக்கு நான் சொல்லுவேன். இப்போதைக்கு எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8.3 lakhs. ஸோ இப்போது எடுத்த உடனே நம்ம வந்து ஃபஸ்ட்டு லுக்ஸுக்கு எல்லாம் போகிறதுக்கு முன்னாடி என்ஜின் ஸ்பெக்ஸ் வந்து பார்த்துடலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இது வந்து சிஎன்ஜி வேரியண்ட். ஸோ பெட்ரோல் என்ஜின் கம் சிஎன்ஜி ஃபியூல், ஸோ அப்படின்னு கம்பைன் பண்ணி தான் வந்து இந்த வண்டி இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹியூண்டேயோடைய ரொம்ப ஃபேமஸான 1.2 லிட்டர் காப்பா 4 சிலிண்டர் நான் டர்போ பெட்ரோல் என்ஜின். இந்த என்ஜின் நார்மலாக பெட்ரோல் மோடில் ஓட்டினீங்கன்னா 113 நியூட்டன் மீட்டர் மேக்ஸிமம் டார்க் அண்ட் பவர்னு பார்த்தீங்கன்னா 83 PS மேக்ஸிமம் பவர் ப்ரொடியூஸ் பண்ணுதுங்க, 5 ஸ்பீடு மேனுவல் கியர் பாக்ஸ் மூலமாக. அதே வந்து சிஎன்ஜி மோடும் இந்த வண்டியில் இருக்குது. சிஎன்ஜி மோடில் போட்டு ஓட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 69 PS மேக்ஸிமம் பவர் மற்றும் டார்க்னு பார்த்தீங்கன்னா 95, அதாவது 95 நியூட்டன் மீட்டர் மேக்ஸிமம் டார்க் தான் ப்ரொடியூஸ் பண்ணுது. கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது பேப்பரில் பார்க்கும்போது, ஆனால் ஆக்சுவலாக ஓட்டும் போது அவ்வளோ கம்மியாக தெரியலைங்க. ஏன்னா என்ஜின் அவ்வளோ ஸ்மூத்தான என்ஜின், நல்ல பவர்ஃபுல்லாகவும் இருக்குது. பெட்ரோல் என்ஜினில் சூப்பராக பவர்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி சிஎன்ஜி மோட்லேயுமே ஊட்டி ஹில்ஸில் ஏற்றிட்டு போகும்போதுமே வந்து குறைய தெரியல, அவ்வளோ நல்லா தான் இருந்துச்சு. மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆரா சிஎன்ஜி யூஸ் பண்ணுறவங்க வந்து அதிகபட்சம் ஒரு 25-26 வரைக்குமே கிடைக்குது 1 கிலோ சிஎன்ஜிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவும் ஒரு பாராட்டக்கூடிய விஷயங்க. ஓகே ரைட். இப்போது இந்த எஸ் சிஎன்ஜி வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நல்லா தாங்க இருக்குது. பேசிக்காக தெரியலை. ஏன்னா உங்களுக்கு இந்த எஸ் வேரியண்ட்லேருந்து எல்இடி டிஆர்எல்ஸும் கொடுத்துட்றாங்க. பார்த்துங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஃப்ரண்ட் லுக்கு நல்லா ப்ரீமியமாக ரிச்சாகவே இருக்குது. ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப்லாம் இல்லை, ஆனாலும் ஹெட்லாம்ப்ஸ் நல்லா பெருசாக தான் இருக்குது. இதுக்கு மேலே நீங்கள் அடிஷ்னலாக இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஹெட்லாம்ப்ஸ் வேணும்னாலும் நீங்கள் ஹுண்டாயிலேருந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், அல்லது வெளியே ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது மார்க்கெட்டில். ஓகே, இப்போ அதுக்கு அடுத்தது சைட் ப்ரொஃபைல்னு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டிப்பிக்கலான காம்பேக்ட் செடானுங்க. அதாவது 4 மீட்டர் நீளத்துக்கு உள்ளே வரக்கூடிய செடான் இது. ஸோ அப்படின்னு இருக்கும்போதும் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. சைட் ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா ஓகே, ஒரு சில பேத்துக்கு பிடிக்காமலும் போகலாம், ஒரு சில பேத்துக்கு பிடிக்கலாம். நிறைய பேத்துக்கு ஆனால் வந்து இந்த வண்டி ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா லுக்ஸ் வந்து ரொம்ப யூனிக்காக அட்ராக்டிவாக நல்லா தான் இருக்குது. இது வந்து டெக்னிக்கலி ஸ்பீக்கிங் இந்த ஆராவோடைய 2வது வேரியண்ட் தான், எஸ் வேரியண்ட்டு. அப்படி இருந்தாலுமே இதுலேயே உங்களுக்கு நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து ஸ்டாண்டர்டாக கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து இந்த வீல்ஸ் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு வீல் கவர்ஸோட வருது. 15 இன்ச் ஸ்டீல் வீல்ஸ் வித் ஃபுல் வீல் கவர்ஸ், ஸ்டைலைஸ்டு வீல்ஸ்னு கூட சொல்லலாம். பார்க்குறதுக்கு ட்ரம் வீல் மாதிரி இல்லை, ஆனால் தூரத்துலேருந்து பார்க்கும்போது அலாய்ஸ் மாதிரி இருக்கும். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இது வந்து இந்த எஸ் சிஎன்ஜி வேரியண்ட்லேருந்து வருது. அதுக்கப்புறம் இது டாக்ஸி வண்டிங்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த சைடில் இந்த ரிஃப்ளெக்டர் டேப்ஸுமே வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க டெலிவரி பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ அதுவுமே நீங்கள் பார்க்கலாம். இந்த இண்டிகேட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்இடிஸ் கிடையாது, ஹாலஜன் பல்பு தான். ஸோ அது நார்மலாக தான் வருது. மற்றபடி பாடி கலர் டோர் ஹேண்டில்ஸ், பாடி கலர் ORVMs அது எல்லாமே இருக்குது. எஸ் வேரியண்ட்லேருந்தே உங்களுக்கு இந்த ஃபுல் மாஸ்கிங் டேப் வந்து டோர் ஃப்ரேம்ஸ்க்கு வந்துடுறதுனால ஃபுல்லாக பார்க்குறதுக்கு ஒரு ஃப்ளோட்டிங் எஃபெக்ட் ரூஃப் டிசைன் உங்களுக்கு கிடைக்குது. ஒரு டாப் வேரியண்ட் மாதிரி தான் இருக்குது வண்டியை பார்க்கும்போதும். ஸோ நல்லா தான் இருக்குங்க. ஓகே, அதுக்கப்புறம் பின்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி டெயில் லேம்ப்ஸுங்கிறது ஆராவுடைய எந்த வேரியண்ட் எடுத்தாலுமே உங்களுக்கு வந்துடுது. ஸோ இந்த ஸ்பிளிட் எல்இடி டெயில் லேம்ப்ஸ் டிசைன் நீங்கள் பார்க்கலாம், நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. இண்டிகேட்டர்ஸு, ரிவர்ஸ் லேம்ப் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து ஹாலஜன் பல்பு தான் வருது, அது தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்கப்புறம் சென்டரில் இந்த இடத்துல இந்த 2 டெயில் லேம்ப்ஸும் கனெக்ட் பண்ணுற மாதிரி சில்வர் ஸ்ட்ரிப்பு, க்ரோம் ஸ்ட்ரிப் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுக்கு பதிலாக ரெட்டாக கொடுத்துருந்தாங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
ஆனாலும் இட் இஸ் ஓகேங்க. சென்டரில் இந்த இடத்துல போல்டாக ஆரா பிராண்டிங் பார்க்கலாம், பெரிய ஹியூண்டை லோகோ இருக்குது. இந்த வண்டியில் ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சர்ஸ் உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக வருதே தவிர உங்களுக்கு ரிவர்ஸ் பார்க்கிங் கேமரா கிடையாது. ஆனாலுமே நம்ம ஊர் மக்களுக்கு இது வந்து போதும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து கேமரா வந்து டாக்ஸி ஓட்டுறீங்க அப்படின்னாலே வந்து நீங்கள் டிரைவிங்கில் வந்து எக்ஸ்பர்ட்டாக தான் இருக்கணும் ஆல்மோஸ்ட். ஸோ அப்படின்னு இருக்கும்போது பல வருஷமாக உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்போது உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா அவசியப்படாது. ரிவர்ஸ் சென்சர்ஸே இருக்கிறதே போதும். பின்னாடியும் பார்த்தீங்கன்னா டாக்ஸிங்கிறதுனால இந்த மாதிரி ரெட் ரிஃப்ளெக்டர் ஸ்ட்ரிப்ஸுமே வந்து டீலர்லேருந்தே ஒட்டி கொடுத்துட்றாங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயமா தெரியுதுங்க. ரைட். அதுக்கப்புறம் இங்கே ஸ்பாய்லரும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கொஞ்சம் ஸ்போர்ட்ஸான லுக் உங்களுக்கு வேணும், ஸ்போர்ட்டியான லுக் வேணும் அப்படின்னா இதுவுமே வந்து ஃபேக்ட்ரி ஃபிட்டாகவே வந்துடுது, ரியர் மவுண்டட் ஸ்பாய்லர். ரைட். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ் வேரியண்ட்லேருந்து ரியர் விண்ட்ஷீல்டுக்கு டீஃபாகரம் வந்துடுது. இன்கேஸ் அதாவது வெளியே ரொம்ப மிஸ்ட்டாக இருக்குது, ஊட்டி எடுத்துகிட்டு போகிறீங்க, ஹில்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா வந்து பின்னாடி ஃபுல்லாக மிஸ்ட் ஃபார்ம் ஆயிடுது. அந்த மிஸ்டையும் தாண்டி உங்களுக்கு வந்து விசிபிலிட்டி கிளியர் ஆகணும். ரியர் வைப்பர்லாம் இல்லை இல்லையா, செடானுக்கு வந்து ரியர் வைப்பர் அவசியம் இல்லை. ஆனால் ரியர் டீஃபாகர் இருக்கிறதுக்கான காரணம், நீங்கள் அந்த பட்டன் உள்ள ஒரு பட்டன் இருக்குது, அதை தட்டி விட்டிங்கன்னா இது வந்து ஹீட்டிங் லைன்ஸ், இந்த விண்ட்ஷீல்டு வந்து ஹீட் ஆகி உங்களுக்கு வந்து மிஸ்ட்டு உருகி காணாமல் போயிடும். விசிபிலிட்டிக்கு பெட்டராக இருக்கும், கிளாரிட்டி சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக தான் ரியர் விண்ட்ஷீல்டு டீஃபாகர் கொடுத்துருக்காங்க. இப்போது கேபின் திறந்து பார்த்தோம்னா இது வந்து ஆக்சுவலாக டாக்ஸி வண்டி மாதிரியே இல்லைங்க. எஸ் வேரியண்ட்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 2வது வேரியண்ட் தான். ஆனால் இதுலேயே உங்களுக்கு நிறையா ஃபீச்சர்ஸ், நிறையா வசதிகள், கம்ஃபர்ட் அவ்வளோ நல்லா கொடுத்துருக்காங்க. முதல் படியாக பார்த்தீங்கன்னா சீட்ஸே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கம்ஃபர்டபுளாக சூப்பராக இருக்குது. ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. நம்ம ஊர் கண்டிஷனுக்கு இது வந்து ஈஸியாக அழுக்காக வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஃபேப்ரிக் தான், அதனால் வந்து கொஞ்சம் ஈஸியாக நீங்கள் தொடச்சி க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு வைங்க. ஸோ இட் இஸ் ஓகே. இதுக்கு மேலே நீங்கள் சீட் கவர் போடுறது அட்வைசபிள் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா 6 ஏர்பேக்ஸ் தரக்கூடிய ஒரே காம்பேக்ட் செடான் சிஎன்ஜி டாக்ஸி வண்டி இப்போதைக்கு இந்தியாவில் இதுதான். சீட்டுக்குள்ளேயே ஏர்பேக் இருக்குது. அப்படி நீங்கள் சீட் கவர் ஃபிட் பண்ணாலுமே ஏர்பேக் கம்ப்ளைண்ட் சீட் கவர்ஸாக ஃபிட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஏர்பேக்ஸ் ஒர்க் ஆகிறத தடுக்காமல் இருக்கும். ஸோ அது ஒரு கவனிக்கத்தக்க விஷயம். இந்த எஸ் சிஎன்ஜி வேரியண்ட்லேருந்து டிரைவர் சீட்டுக்கு ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்குது. ஸோ நீங்கள் இன்கேஸ் குள்ளமாக இருக்கீங்களா, இல்லை ஹைட்டாக இருக்கீங்களா, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டிரைவர் சீட்டை ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அது வந்து வசதியான விஷயங்க. ஓகே. இப்போது உள்ளே உட்காந்து பார்த்தோம்னா இந்த வண்டியில் எக்கச்சக்கமான வசதிகள், எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் இருக்குது. அதை நான் திரும்ப சொல்லிக்க விரும்புகிறேன். முதல் படியாக பார்த்தீங்கன்னா ஸ்டியரிங் வீல். இந்த ஸ்டியரிங் வீலுக்கு டில்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது காமனாக வந்துடுது. ரிமோட் லாக்கிங் இருக்குது, பிரச்சனை இல்லை. ஸோ சாவி காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ரிமோட் ஃப்ளிப் கீ, இது வந்து i20க்கும் இதே தான், அண்ட் இதே மாதிரி வென்யூக்கும் இதே தான், அதே மாதிரி ஆரா நியாஸுக்குமே சேம் தான். ஒரு கீ ரிமோட் கீயாக கொடுக்குறாங்க, 2வது கீ வந்து நார்மலாக கீ தான் கொடுக்குறாங்க. அந்த கீ இப்போ என்கிட்ட இல்லை. பட் எனிவே ரிமோட் லாக்கிங் இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். ஓகே, வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த என்ஜின் ரொம்ப ஸ்மூத்தான சைலண்ட்டான என்ஜின். உள்ளே உங்களுக்கு என்ஜின்லேருந்து பெருசாக நாய்ஸே வராதுங்க. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா கதவு திறந்து தான் இருக்குது. அப்படி இருந்தும் மைல்டாக ஒரு நாய்ஸ் கேட்கும், அவ்வளோதான். ஓகே. டோர்னு பார்த்தீங்கன்னா டோருமே பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குங்க. உங்களுக்கு வந்து டோர் ஹேண்டில் தான் பிளாக்கில் கொடுத்துருக்காங்களே தவிர எலக்ட்ரானிக்கலி அட்ஜஸ்டபிள் ORVMs இருக்குது. அதாவது வெளியே இருக்கிற மிரர்ஸை நீங்கள் வந்து எலக்ட்ரானிக்கில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே. ஜாய்ஸ்டிக் அதுக்கு கொடுத்துருக்காங்க. லெஃப்ட்டுக்கு வச்சுட்டு லெஃப்ட் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ரைட் தள்ளிட்டு ரைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆல் 4 பவர் விண்டோஸ் இருக்குது. டிரைவர் விண்டோவுக்கு 1 டச் டவுனுமே இருக்குங்க. ஒரு தடவை ஃபுல்லாக அமுக்கிட்டிங்கன்னா போதும், ஃபுல்லாகவே கீழே இறங்கிடும். மேலே ஏற்றுறதுக்கு ஆனால் வந்து ஃபுல்லாக நீங்கள் அழுத்தி பிடிச்சி தான் ஆகணும், வேறு வழியில். ஆனால் கீழே இறக்குறதுக்கு நீங்கள் ஒரு தடவை ஃபுல்லாக அமுக்கிட்டு விட்டாலே போதும், கீழே இறங்கிடும். ஸோ அதுவும் வந்து ஓகே. அண்ட் பின்னாடி இருக்கிற விண்டோஸுக்குமே பவர் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க, அதுவும் வந்து ஓகே. அதுக்கப்புறம் இன்டீரியர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா ப்ரீமியமாக நல்லா தாங்க இருக்குது. ப்ரீமியம் ஃபீலில் இருக்குது. மெட்டீரியல் குவாலிட்டி நல்லா இருக்குது. ரொம்ப வருஷத்துக்கு தாங்கும், உழைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபிட் அண்ட் ஃபினிஷ் நல்லா தான் கொடுத்துருக்காங்க. இந்த பேனலுமே பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. இந்த ப்ரௌன் கலரில் இந்த மாதிரி பேட்டர்ன் டிசைன் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா தான் இருக்குங்க. ஸ்டியரிங் வீல் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன், அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. இதுலேயே உங்களுக்கு ஸ்டியரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த பட்டன்ஸ் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் டிரைவர் டிஸ்பிளே இருக்குது பார்த்தீங்களா, சென்டரில் டிஜிட்டல் டிஸ்பிளே, இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான பட்டன்ஸ் இதில் இருக்குது. டிஜிட்டல் ஸ்பீடோமீட்டர் இருக்குது. டயர் ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டமும் வந்துடுதுங்க. 4 டயருக்குமே எந்த அளவுக்கு டயர் ப்ரெஷர் இருக்கிறதா அதையுமே வந்து காட்டும். இப்போதைக்கு வண்டி ஓடலை, அதனால் ஒன்றும் காட்ட மாட்டேங்குது, ஓடும்போது காட்டும். அதுக்கப்புறம் டோர் செட்டிங், லைட் செட்டிங் எல்லாமே இருக்குது. இதுக்கு மேலே உங்களுக்கு வண்டியோடைய மைலேஜ் டிஸ்பிளே, ரேஞ்ச் டிஸ்பிளே எல்லாமே இதிலே கொடுத்துருக்காங்க.
தேவையான அளவுக்கு எல்லா விஷயங்களும் இருக்குங்க. 2 ஃபியூல் டேங்க்ஸும் நீங்கள் பார்க்கலாம். அதாவது ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்ரோல் டேங்க் இருக்குது, லெஃப்ட் சைடில் சிஎன்ஜிக்கான டேங்க் டிஸ்பிளே இருக்குது. அதுவுமே வந்து காட்டுது. எந்த ஃபியூல் கம்மியானாலுமே உங்களுக்கு வார்னிங்கும் காட்டும். இப்போதைக்கு 2 ஃபியூலுமே கம்மியாக தான் இருக்குது. மேலே சிஎன்ஜி வார்னிங் காட்டுது, கீழே பெட்ரோல் வார்னிங் காட்டுது பாருங்கள். ஆனால் என்னென்னா இந்த சிஎன்ஜி ஆரால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ தூரம் வண்டி ஓடுங்கிறது காட்டாது. இருக்கிற பெட்ரோலுக்கு எவ்வளோ ரேஞ்ச் தரும் அதை வந்து காட்டாது. அது ஒன்று தான் வந்து எனக்கு வந்து குறையாக தெரியுது. மற்றபடி எல்லாமே இருக்குது. இட் இஸ் ஓகே. ஓகே. அதுக்கப்புறம் ஸ்டேரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் பட்டன்ஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. வால்யூம் கண்ட்ரோல், மோடு சேஞ்சிங், கால் அட்டெண்டிங், கால் கட்டு அதெல்லாமே இருக்குது. ஏன்னா இந்த ஆடியோ சிஸ்டமில் ப்ளூடூத் கனெக்டிவிட்டியும் இருக்குது. ப்ளூடூத் மூலமாக உங்கள் ஃபோனை நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஃபோன் அட்டன் பண்ணுறது, பேசுகிறது எல்லாமே இதிலே நீங்கள் பண்ணிக்கலாம். இது வந்து டச் ஸ்க்ரீன் இல்லை, ஆனாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு எஃப்எம், ஏஎம் ரேடியோ, யூஎஸ்பி கனெக்டிவிட்டி எல்லாமே இருக்குது. யூஎஸ்பி பென்ட்ரைவ் கனெக்டிவிட்டி இங்கே இருக்குது பாருங்கள். இங்கே நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா பாட்டு கேட்டு போயிட்டே இருக்கலாம். ஃபிசிக்கல் பட்டன்ஸ் கண்ட்ரோல்ஸ் தான் இருக்குது. ஸோ டிரைவிங் பண்ணும்போது உங்களுக்கு வந்து டச் ஸ்க்ரீனை யூஸ் பண்ணி தொட்டு ஒர்க் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. பட்டன்ஸ் இருக்கிறதுனால ஈஸியாக நீங்கள் டச் பண்ணிட்டு யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். டிரைவிங் பண்ணும்போதும் சரி வசதியாக இருக்கும். ஏசி பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருக்குது. மேனுவல் ஏசி தான், ஆனாலுமே கம்ஃபர்டபுளாக நல்லா தான் இருக்குங்க. 3 விதமான சார்ஜிங் ஆப்ஷன்ஸ் இருக்குது. யூஎஸ்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனெக்டிவிட்டிக்கு 12 வோல்ட் சாக்கெட் இந்த இடத்துல நார்மலான ஒரு சாக்கெட் கொடுத்துருக்காங்க. அதை தவிர சி டைப் சார்ஜிங் போட்டும் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி வேணாலும் நீங்கள் சார்ஜிங் பண்ணிக்கலாம் உங்களுடைய ஃபோன். அது வந்து ஓகே. ஃபோனுக்கான தாராளமான ஸ்பேஸும் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. 5 ஸ்பீடு மேனுவல் கியர் இது தாங்க. ரொம்ப ஸ்லிக்காக அப்படியே ஸ்மூத்தாக பொம்மை மாதிரி இருக்குது. சக்குன்னு மாற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். சூப்பராக இருக்குது. என்ஜினும் அதுக்கேற்ற மாதிரி ஸ்மூத்தாக நல்லா தான் இருக்குது. நல்ல விஷயம். அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு ஃபோன் ஸ்டோரேஜ் பாக்கெட் இருக்குது. இங்கே முன்னாடி உட்கார்றவங்களுக்கு இந்த இடத்துல ஃபோன் வச்சுக்கலாம். க்ளவ் பாக்ஸ் வந்து டீசெண்டாக நல்ல பெரிய சைஸாக தான் இருக்குது. கூலிங் வசதியும் இருக்குது க்ளவ் பாக்ஸுக்கு. ஸோ இந்த வெண்ட் வேணுன்னா நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம் அல்லது ஓப்பன் பண்ணிக்கலாம். உள்ளே இந்த இடத்துல தண்ணி பாட்டில் இல்லை கூல்ட்ரிங்க்ஸ் எது வச்சாலுமே லைட்டாக கூலிங் ஆகும். அதுவும் ஓகே. மேலும் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கேஸ் வண்டி, அதனால் வந்து எமர்ஜென்சி யூஸுக்கு இங்கே ஃப்ரண்ட் கோ டிரைவர் சீட்டுக்கு அடியில் இந்த ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்விஷரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை பார்த்துட்டு எமர்ஜென்சி பர்பஸுக்கு வந்து இந்த எக்ஸ்டிங்விஷரை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறது நீங்களே கூட யூஸ் பண்ணலாம், ப்ராப்ளம் இல்லை. ஓகே. அதுக்கப்புறம் சென்டர் கன்சோலில் 2 கப் ஹோல்டர்ஸ் இருக்குது. ஹேண்ட் பிரேக் இதோ இங்கே இருக்குது. இந்த இடத்துலையும் ஒரு சின்ன பாக்கெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ரியர் ஏசியுமே பார்த்தீங்கன்னா இந்த வேரியண்ட்டில் இருக்குங்க. பேக் சீட் பேசஞ்சர்ஸ்க்குமே 2 ஏசி வென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நான் பின்னாடி போய் காட்டுறேன். அந்த வகையிலையுமே காம்ப்ரமைஸ் இல்லாமல் பண்ணியிருக்காங்க. தென் இங்கே ஸ்டீரிங்க்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிஎன்ஜி டு பெட்ரோல் டு சிஎன்ஜி மாற்றுற பட்டன் இங்கே தான் இருக்குது. வண்டி வந்து இப்போது சிஎன்ஜி ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறதுனால சிஎன்ஜிக்கு மாற மாட்டேங்குது, பெட்ரோலில் தான் ஓடிட்டுருக்கு. நார்மலாக ஈஸியாக மாற்றிக்கலாம். ஓகே. மேலே வந்து பார்த்தீங்கன்னா டே நைட் மேனுவலி அட்ஜஸ்டபிள் IRVM கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து நைட் மோடுக்கு நீங்கள் கீழே தள்ளிக்கலாம், டே மோடுக்கு மேலே இப்படி வச்சுக்கலாம். கிளார் மூஞ்சில் அடிக்காமல் இருக்கும் நைட் மோடில் போட்டிங்கன்னா. ஓகே. அதுக்கப்புறம் இங்கே மேலே பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரண்ட்டில் எல்லோ கேபின் லேம்ப் இருக்குது. அதே மாதிரி பின்னாடி உட்கார்றவங்களுக்கும் சென்ட்ரலி ஒரு எல்லோ கேபின் லேம்ப் கொடுத்துருக்காங்க. கோ டிரைவர் சைடு வேனிட்டி மிரர் இங்கே இல்லை. நார்மலான IRVM இந்த நார்மலான சன்வைசர் தான் கொடுத்துருக்காங்க. மிரர் எதுவுமே கொடுக்கல. பட் எனிவே பரவாயில்ல, டாக்ஸி தானே அப்படின்னு இருக்கும்போது ஓகே மாதிரி தான் தெரியுதுங்க. ரைட்டு. ஓகே. கடைசியாக பார்த்தீங்கன்னா பாட்டில் ஹோல்டர்ஸுங்கிறது காமனாக கொடுத்துருக்காங்க. டோர்ஸில் நீங்கள் தாராளமாக பாட்டில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். 1 லிட்டர் பாட்டிலே தாங்கும். ஓகே. அண்டு 4 ஸ்பீக்கர்ஸுங்கிறது இன்பில்ட்டாக ஃபேக்ட்ரியிலேருந்தே கொடுத்துட்றாங்க. ஆடியோ குவாலிட்டி டீசெண்டாக இருக்குது. ரைட். இப்போ வாங்க பேக் சீட்டுக்கு போய் பார்ப்போமா. பேக் சீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வண்டியோடைய ஃபியூவல் ஃபில்லிங் போட்டு உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ இதுவும் நீங்கள் இங்கே இதை பார்க்கலாம். இதுதான் வந்து பெட்ரோல் ஃபில்லிங்கான போர்ட். இந்த வண்டியோடைய பெட்ரோல் டேங்க் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 37 லிட்டர் பெட்ரோல் டேங்க் இருக்குது. அதே சிஎன்ஜி டேங்க்னு பார்த்தீங்கன்னா கேஸுக்கான ஃபில்லிங் போர்ட் இங்கே இருக்குது. இந்த போர்ட்டை இந்த ஃப்ளாப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணாலே என்ஜின் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிடும். அது வந்து ஒரு நல்ல சேஃப்டி ஃபீச்சராக கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பாராட்டக்கூடிய விஷயம். சிஎன்ஜி டேங்க்னு பார்த்தீங்கன்னா 65 லிட்டர் வாட்டர் கணக்கில், தண்ணி கணக்கில் பார்த்தீங்கன்னா 65 லிட்டர் வந்து பிடிக்கும். ஆனால் கேஸ் கணக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து மேக்ஸிமம் அதிகபட்சம் 9 கிலோ வரைக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டேங்க் வந்து பின்னாடி டிக்கி திறந்து தான் காட்ட முடியும். ஆனால் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து பேக் சீட்டை காமிச்சிடலாம். அதுதான் வந்து பின்னாடி வந்திருக்கேன். ஸோ இங்கேருந்தே நீங்கள் பார்க்கலாம். பேக் சீட் வந்து நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு பெரிய வண்டியோடைய பேக் சீட் மாதிரி நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சீட், டிரைவர் சீட் வந்து என் ஹைட்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். அப்படி இருந்தும் வந்து ஸ்பேஸ் எல்லாம் ப்ராப்ளமே இல்லைங்க. இதோ நான் அங்கே போய் உட்கார்றேன் பாருங்கள். என்னுடைய சீட்டிங் ஹைட்டுக்கு பின்னாடியே நான் உட்காந்தாலுமே எனக்கு வந்து இடிக்கிறது இல்லை. நல்ல ஸ்பேஸ் இருக்குது. இந்த சீட் வந்து கொஞ்சம் ஸ்கூப் அவுட் பண்ணியிருக்காங்கங்கிறதுனால முழங்காலுக்கு வந்து இடிக்காமல் நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அண்டர் தை சப்போர்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குது. உங்கள் தொடை வந்து நல்ல சப்போர்ட் இருக்கும். சூப்பராக இருக்குது. அண்டு சீட்டிங் ஓவரால் அகலம்னு பார்த்தீங்கன்னாலுமே 3 பேர் கொஞ்சம் கஷ்டம்.
3 பேர் வந்து கொஞ்சம் ஸ்குவீஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தான் உட்கார மாதிரி இருக்கும். கேபின் அவ்வளோ அகலம் இல்லை. ஆனாலுமே 3 பேர் கொஞ்சம் ஒல்லியாக இருக்காங்கன்னா வந்து ஈஸியாக உட்காரலாம், அது பிரச்சனை இல்லை. முக்கியமாக இன்னொரு விஷயம், உங்களுக்கு சென்டர் ஆர்ம்ரெஸ்ட்டும் வருது. வண்டி பேக் சீட்டில் 2 பேர் தான் இருக்காங்கன்னு போது இந்த ஆர்ம்ரெஸ்ட்டும் ஒன்று கொடுத்துட்றாங்க. 2 பேர் உட்காந்துட்டு ஜாலியாக அப்படி கை ரெஸ்ட் பண்ணிவிட்டு சூப்பராக கம்ஃபர்டபுளாக ட்ராவல் பண்ணலாம். 2 பேசஞ்சர்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ஹெட்ரெஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க, அட்ஜஸ்டபிள். ஸோ அதுவுமே சூப்பர். 3 பேர் வந்தாலுமே 3 பேருக்குமே இண்டிவிஜுவலான சீட் பெல்ட்ஸும் கொடுத்துருக்காங்க, 3 பாயிண்ட் சீட் பெல்ட்ஸ். ஸோ சேஃப்டியுமே ரொம்ப நல்லா கவனிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, இந்த வண்டியில் ரியர் ஏசி வென்ட்ஸுங்கிறது எஸ் வேரியண்ட்லேருந்தே வந்துடுது. இந்த வண்டி நீங்கள் வாங்கினீங்கன்னா ரியர் சீட் பேசஞ்சர்ஸ்க்குமே ஏசியும் கொடுத்துருக்காங்க. பின்னாடி உட்கார்றவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கேபின் வந்து கூலிங் நல்லா வேகமாக ஆகும், ஏசி நல்லா கொஞ்சம் பெட்டர் த்ரோ கிடைக்கும், வேர்க்காமல் இருக்கும். ஸோ அதனால் நல்ல விஷயம். அண்ட் உங்களுக்குமே கொஞ்சம் பெட்டர் ரேட்டிங் கிடைக்கும் நீங்கள் டாக்ஸி ஓனராக இருந்தீங்கன்னா. ஓகே, ஸோ அதுவும் இருக்குது. அண்ட் பின்னாடி இருக்கிறவங்களுக்குமே இந்த இடத்துல 12 வோல்ட் சார்ஜரும் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சார்ஜிங் சாக்கெட். ஸோ அதுவுமே நீங்கள் பார்க்கலாம். அந்தளவுக்கு எல்லா விஷயங்களும் யோசிச்சு தான் பண்ணியிருக்காங்க இந்த எஸ் சிஎன்ஜி Hyundai Aura பொறுத்தவரை. பேக் சீட்டில் இருந்து இது தாங்க டேஷ்போர்டோடைய வியூ. பார்க்குறது நல்லா இருக்குது, ஃபீச்சர்ஸுமே நிறையா கொடுத்துருக்காங்க. அண்ட் ஏசி கூலிங்குமே நல்லா தான் இருக்குங்க. அதே மாதிரி சேஃப்டி ஃபீச்சர்ஸ்னு பார்த்தாலுமே இந்த வண்டியில் குறையே இல்லைங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த காம்பேக்ட் செடான் கேட்டகரியில் சிஎன்ஜியோட ஸ்டாண்டர்டாக 6 ஏர்பேக்ஸ் 6 ஏர்பேக்ஸ் தரக்கூடிய ஒரே காம்பேக்ட் செடான் இதுதான் Hyundai Aura எஸ் சிஎன்ஜிலையும் பார்த்தீங்கன்னா 6 ஏர்பேக்ஸ் இருக்குது. சைடில் ஏர்பேக்ஸ் நீங்கள் பார்க்கலாம், 2 சைட்லேயுமே பில்லர்ஸ் ஃபுல்லாக, அதாவது இங்கே கடைசியிலேருந்து முன்னாடி அது வரைக்குமே உங்களுக்கு ஏர்பேக் வந்து அப்படியே சைட்லேருந்து ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சீட்டுக்குள்ளேயே ஃப்ரண்ட் 2 சீட்ஸுடைய சைட்லேயே சீட்டுக்குள்ளேயே ஏர்பேக் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் ஸ்டியரிங் வீலுக்குள்ளேருந்தும் அண்ட் கோ டிரைவர் சைடுக்கு முன்னாடியிலிருந்தும் ஏர்பேக்ஸ் ஓப்பன் ஆகும். மொத்தம் 6 ஏர்பேக்ஸுங்கிறது ஸ்டாண்டர்டாக கொடுக்குறாங்க. அதை தவிர ஏபிஎஸ் இபிடிங்கிறது நார்மலாக வந்துடுது. ரிமோட் லாக்கிங் ஏற்கனவே உங்களுக்கு சாவி காமிச்சேன். ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சர்ஸ் இருக்குது. டயர் ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டமும் வந்துடுதுங்க. ஸோ எல்லாருக்குமே நல்ல சேஃப்டியும் கொடுக்குது இந்த வண்டி. கம்ஃபர்ட்டும் நல்லாயிருக்கு, ஸ்பேஸும் நல்லாயிருக்கு, ஃபீச்சர்ஸ் நல்லாயிருக்கு, சேஃப்டியும் நல்லாயிருக்கு. இதுக்கு மேலே பெருசாக ஒன்றும் அவசியம் இருக்கும் அப்படின்னு தோணலை. ரொம்ப நல்ல ஓவராலாக பார்த்தீங்கன்னாலே ரொம்ப நல்லா தான் இருக்குது இந்த வண்டி. அது ஒரு பாராட்டக்கூடிய விஷயங்க. அண்ட் பின்னாடி இருக்கிற டோர்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் பாட்டில் ஹோல்டர்ஸும் கொடுத்துருக்காங்க. 1 லிட்டர் பாட்டில் இந்த இடத்துல ஈஸியாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஓகே, ரைட். வேறு என்ன இருக்குது சொல்கிறதுக்கு? எல்லாமே நல்லா தான் இருக்குங்க. ஓகேவா, இப்போ வாங்க டிக்கி திறந்து எவ்வளோ லக்கேஜ் ஸ்பேஸ் இருக்குது, சிஎன்ஜி டேங்க் போக லக்கேஜ் ஸ்பேஸ் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். Hyundai Auraவுடைய டிக்கியை திறக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து ஓப்பனாக பட்டன் எதுவுமே கொடுக்கலிங்க. எங்கேயுமே ஈஸியாக திறக்கிற மாதிரி இந்த ஆக்சஸ் பட்டன் எதுவுமே கொடுக்கல. உள்ளே நீங்கள் டிரைவர் சீட்டை ஒவ்வொரு தடவையும் திறந்து அந்த டிரைவருக்கு சீட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய லீவர் அதை வந்து இழுத்து தான் திறக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஆக்சுவலாக அப்படி இல்லை. இன்னொரு வழியும் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா சாவி இருக்குது பாருங்கள். இந்த சாவியில் இந்த 3வது பட்டன் கொடுத்துருக்காங்க, லாங் ப்ரெஸ் ஹோல்டு அப்படின்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த 3வது பட்டனை நீங்கள் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணாலே திறந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ இது ஒரு வசதியான விஷயமா எனக்கு தோணுதுங்க. நல்லா தான் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வண்டிக்கு வந்து தண்ணி கணக்கில் 65 லிட்டருக்கு வந்து சிஎன்ஜி டேங்க் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து சிஎன்ஜி கேஸ் ஃபில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு 7லேருந்து 8 கிலோ பிடிக்கும். கொஞ்சம் நல்ல ப்ரெஷர் நல்லா இருந்துச்சுன்னா 9 கிலோ வரைக்கும் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி நீங்கள் ஃபுல்லாக ஃபில் பண்ணிங்கன்னா 1 கிலோ கேஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டர் வரைக்குமே ஓடும் அப்படின்னு சொல்கிறாங்க மைலேஜ். ஸோ சூப்பராக தான் இருக்குங்க. அதை தவிர பெட்ரோல் டேங்க்குமே உங்களுக்கு 37 லிட்டர் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. ஓவராலாக எப்படி பார்த்தாலுமே தாராளமாக நீங்கள் எவ்வளோ தூரம் நிறைய தூரம் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணலாம். ஒரு தடவை நீங்கள் பெட்ரோல் டேங்க்கும் சிஎன்ஜியும் ஃபில் பண்ணிவிட்டு ஓட்டினீங்கனாலே நல்லா தாராளமாக சூப்பராக ட்ராவல் பண்ணலாம். மைலேஜும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இந்த சிஎன்ஜி டேங்க்கே இவ்வளோ பெருசு கொடுத்துருக்காங்க. அப்படி இருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா லக்கேஜ் ஸ்பேஸ் இந்த அளவுக்கு இருக்குது. இந்த மாதிரி ஒரு 4 பேக்ஸ் இந்த இடத்துல கொஞ்சம் நல்லா ஸ்டஃப் பண்ணி அழுத்தி வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சென்னை சில்க்ஸ் பேக் மாதிரி சாஃப்ட் பேக்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேக் வைக்கலாம் அப்படின்னு எனக்கு வந்து தோணுது. ஸோ பரவாயில்ல, வண்டியில் ஒரு 3 பேர் ஏறுறாங்க, ஆளுக்கு ஒரு பேக் அப்படின்னு வந்தாலுமே இந்த இடத்துல தாராளமாக வச்சுக்கலாம். ஏன்னா Hyundai Auraவுடைய நார்மலாக சிஎன்ஜி இல்லாத வண்டிக்கே வந்து பார்த்தீங்கன்னா 400 லிட்டருக்கு மேலே லக்கேஜ் ஸ்பேஸ் வந்து கிளைம் பண்ணுறாங்க. சிஎன்ஜி வச்சாலுமே இந்த டேங்க் வச்சாலுமே ஸ்பேஸ் வந்து காம்ப்ரமைஸ் இல்லாமல் தான் இருக்குது, பிரச்சனை இல்லைங்க. அண்ட் இதுக்கு மேலே வந்து ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. லைட்டிங் எதுவுமே இங்கே ஆக்சுவலாக கொடுக்கல அவங்க. ஏன்னா சிஎன்ஜி டேங்க் இருக்கிறதுனால அதெல்லாம் வந்து வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டாங்க. இந்த சிஎன்ஜி டேங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எமர்ஜென்சி ஷட் ஆஃப் வேல்வும் இருக்குது. அந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து இன்பில்ட்டாக கொடுத்துருக்காங்க. லைக் இன்கேஸ் நீங்கள் கேஸ் லீக் ஆகிற மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா அதுவுமே வந்து சீல் பண்ணி விட்டுரும். அந்த மாதிரி நிறைய சேஃப்டி ஃபீச்சர்ஸ் வந்து இந்த கேஸோடைய இன்பில்ட்டாக கொடுத்துருக்காங்க டேங்கோட.
ஓகே, இந்த ஸ்டெப்னின்னு பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் இங்கே அடியில் தான் இருக்குது. இந்த ஸ்டெப்னியை எடுக்கிறது தான் கொஞ்சம் சிரமமான விஷயமா இருக்குன்னு நினைக்கிறேன். முதல்ல இந்த போர்டை நீங்கள் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டெப்னியை பார்க்குற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 இன்ச் ஸ்டீல் ஸ்பேர் வீல் தான், ஒரு சைஸ் கம்மியாக தான் கொடுக்குறாங்க. அதனால் இந்த ஸ்டெப்னியை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா 80 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே வந்து போகக்கூடாது அப்படின்னு நார்மலாக சொல்லுவாங்க. இந்த வண்டிக்கு வந்து ரெகுலராகவே கவர்னர் ஸ்பீடு வந்து 80 கிலோமீட்டர் பர் ஹவர் தான். அதனால் இதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. ஸ்டெப்னி போட்டுட்டு கூட நீங்கள் நார்மலாக ஓட்டுங்க, பிரச்சனை இல்லை. ஓகே ரைட், இப்போது வாங்க இந்த Hyundai Aura டாக்ஸி வெர்ஷன் S CNG இதனுடைய விலை மற்றும் வேல்யூ பற்றி பேசலாம். அதாவது மக்களே, நார்மலாக டாக்ஸி அப்படின்னு சொன்னாலே செடான் அல்லது காம்பேக்ட் செடான் தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த வகையில் இந்த Hyundai Aura டாக்ஸி பர்பஸுக்கு ரொம்பவே ஏற்ற வண்டியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே CNG ஆப்ஷன் இருக்கு. CNG டேங்க் இருந்தாலுமே கொஞ்சம் பூட் ஸ்பேஸ் இருக்கு. மேலும் ஸ்டாண்டர்டான சேஃப்டி ஃபீச்சர்ஸ் தருது. அதாவது 6 ஏர்பேக்ஸ் தரக்கூடிய ஒரே காம்பேக்ட் செடான் இதுதான். மேலும் பயணிகளுக்கு தேவையான எல்லா விதமான வசதிகளும் இருக்கு. எப்படி பார்த்தாலுமே மாருதி சுசுகி டிசையர் CNG விட இந்த Aura S CNG வேரியன்ட் சூப்பரான பேக்கேஜா தெரியுதுங்க. மேலும் கிட்டத்தட்ட அதே அளவுக்கு மைலேஜும் கிளைம் பண்றாங்க. என்ன கேட்டீங்கன்னா, இப்போதைக்கு இந்த டாக்ஸி செக்மெண்ட்ல எந்த வகையிலுமே பெரிய காம்ப்ரமைஸ் இல்லாத ஒரு காம்பேக்ட் செடானா இருக்கும் இந்த Hyundai Aura S CNG. உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல பகிர்ந்துக்கங்க. மேலும் பல வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.